ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ரமணி ஸ்கோடா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம் நம்ம ஏன் வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த காம்பேக்ட் எஸ்யூவி மிட் சைஸ் எஸ்யூவி வந்து இந்தியன் கார் மார்க்கெட்டை டாமினேட் பண்ணனால இவங்க வந்து இந்த செடான் டைப் கார்ஸை வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து டிஸ்கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செடான் டைப் கார்ஸே ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கோடாவில் ஸ்லாவியா, வேர்ல்ஸ்வேகன் வெர்ச்சஸ், ஹுண்டாயில் வேர்னா, ஹோண்டா சிட்டி, இந்த மாதிரி கார்ஸ் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி நிறைய கம்பெனிஸ் வந்து அவங்க செடான் டைப் கார்ஸ் எல்லாம், அதுவும் ப்ரீமியம் செடான் கார்ஸ்லாம் நிறைய டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வருஷத்தில் இப்போ நம்ம கையில் வந்து ஸ்கோடா ஸ்லாவியா 2022 லான்ச் ஆகி ஒரு சூப்பரான சேல்ஸை மார்க் பண்ணிட்டு இருக்கு. குளோபல் என்கேப் கிராஷ் டெஸ்ட்டில் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு அடல்ட் அண்ட் சைல்டு சேஃப்டியில். ஸோ இந்த கார் வந்து இந்தியா சேஃபஸ்ட் செடான் கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரீமியமான ஒரு இது ப்ரீமியம் செடானாக இருக்குது. இதில் வந்து 26 மாடலில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இனி ஃபியூச்சரில் வந்து வித்தின் ஒரு 1 இயர்க்குள்ளே அடுத்து நெக்ஸ்ட் வெர்ஷன் 2 அப்டேட் கொடுக்குறாங்க. பட் இப்போ வந்து நம்ம கையில் இருக்குது 26 மாடல். அந்த மெட்டாலிக் ரெட் கலர் தான் நம்மகிட்ட கையில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் வந்து 2 இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஒன்று 1 லிட்டர் டர்போ 3 சிலிண்டரில், அது வந்து 114 bhp as well as வந்து 178 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுது. 1.5 டர்போவில் வந்து 4 சிலிண்டரில் கொடுக்குறாங்க. அது வந்து 148 bhp as well as 250 Nm ஆஃப் டார்க் ஜெனரேட் பண்ணுது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 179 mm கொடுத்துருக்காங்க. அது போக பூட் ஸ்பேஸ் வந்து கிளாஸ் ரீடிங்காக உங்களுக்கு வந்து 521 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மிஸ் ஆகிற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அடாஸ் கிடையாது, பனோராமிக் சன்ரூஃப் கிடையாது, மசாஜ் சீட்ஸ் கிடையாது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் கிடையாது. மற்றபடி எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் செடானாவே லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த காரை. நம்ம கையில் இருக்கிறது ப்ரெஸ்டீஜ் வேரியண்ட், அதாவது செகண்ட் டாப் மாடல்னு சொல்லலாம். இதுக்கு மேலே வந்து ஸ்போர்ட் லைன் as well as வந்து மோண்டிகாலோ அதெல்லாமே சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் அண்ட் கிளாடிங் எஃபெக்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. மற்றபடி இதில் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் வந்து சூப்பர் ஏரோடைனமிக்காக கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ரெயின் சென்சிங் வைப்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. பேனட்டுமே அவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதில் ஷார்ப் லைன்ஸோட ரொம்ப அக்ரெசிவாகவும் போல்டாகவும் இருக்குது. ஒரு ஆட்டோ எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வித் கார்னரிங் ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. அதில் டிஆர்எல்ஸும் கொடுத்துருக்காங்க. டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது கீழே அப்படியே ஒரு பிளாக் கிளஸ்டரில் வந்து ஹாலஜன் ஃபாக் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னல் அந்த ஸ்கோடாவோட கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரௌண்ட் பண்ணி ஒரு சூப்பரான க்ரோம் லைனிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. சென்டரில் வந்து பேனட்டில் ஒரு அந்த ஸ்கோடாவோட லோகோ வந்து நியூ லோகோவும் கொடுத்துருக்காங்க, அந்த பிளாக் கலர் டைப்பு. அது போக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வைடான ஏர் டேம்ப் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு சின்ன ஸ்கிட் பிளேட் மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் காம்பனன்ட்ஸ்லாம் அவங்க காட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது டீசெண்டாக இருக்குது. 179 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு சூப்பர் நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குன்னே சொல்லலாம். அது போக இப்போ வீல் சைஸ் பற்றி பார்த்தலாம். வீல் சைஸ் பார்த்திங்கன்னா 205, 55 R16 கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வீல்ஸ் டிஸ்க்லையும் ரியர் வீல்ஸ் வந்து ட்ரம்லையும் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு பிரேக்கிங் சிஸ்டமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், மல்டி கல்யூஷன் பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு சேஃபான ஒரு செடானாவே கொடுத்துருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த காரை. நெக்ஸ்ட் இந்த காரோட சைட் ப்ரொஃபைல் பற்றி பார்த்தலாம். ஃப்ரண்ட் பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரீமியம் செடானால கிளாடிங் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. வீலாச் கிளாடிங், சரௌண்ட் பாடி கிளாடிங், ரியர் வீலாச், ரியர் பம்பரில் எதுவுமே கிளாடிங் கிடையாது. டோர் ஹேண்டில்ஸ்லாம் வந்து க்ரோம் லைனிங் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ட்ரி ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க டிரைவர் சைடுக்கு. ஒரு ஸ்கோடா பேட்சிங் கொடுத்துருக்காங்க வீலாச்சுக்கு மேலே. இதில் வந்து 360 டிகிரி கேமரா செட்டப் கிடையாது. பட் ஆட்டோ ஃபோல்டபிள் அண்ட் ரிட்ராக்டபிள் ஓஆர்விஎம்ஸ், அது பாடி கலரில் இருக்குது. அதில் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஏ பில்லர் வந்து பாடி கலரில் இருக்குது. பி பில்லர் வந்து கிளாசி பிளாக் ஃபினிஷில் இருக்குது. சி பில்லர் வித் அந்த ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக அவங்க ஏரோடைனமிக்காக ரேப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. லோ விண்டோ லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு தின்னான குரோம் லைன் ரன் ஆகுது. அது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு ப்ரீமியம் செடான எடுத்து கொடுக்குதுன்னே சொல்லலாம். இது வந்து சிங்கிள் டோன் கலர்னால ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு ஆன்டி பிஞ்ச் எலக்ட்ரிக் சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. ரியர் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசி பிளாக் ஃபினிஷ் ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர் விண்ட்ஸ்க்ரீனும் சூப்பர் ஏரோடைனமிக்காக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க. நார்மல் ரூஃப் தான், ஃப்ளாட் ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க. ரூட் ரூஃப் கொடுக்கல. ஹை மவுண்ட் ஸ்டாப்லாம் கொடுத்துருக்காங்க. ரியர் டிஃபோகஸ் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அந்த பூட் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே அந்த ஒரு ஷார்க் ஃபின் மாதிரி அவங்க அந்த ஸ்பாயிலர் எஃபெக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஏரோடைனமிக் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பிளிட் எல்இடி டைப் டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு டர்ன் டிகிரிஸ் எல்லாமே இன்டெகிரேட்டடாக கொடுத்துருக்காங்க. ரியர் ஃபாக் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. பூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கோடா பேட்ஜிங், அது போக ஸ்லாவியா பேட்ஜிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. கரெக்டாக அந்த நம்பர் பிளேட்டுக்கு மேலே கேமராவும் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாகவும் டீசென்ட்டாகவும் இருக்குங்க. இன்னும் லோ போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் பற்றி பார்த்தலாம். லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பரில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன பாடி கலர் ஸ்கிட் பிளேட் தான் கொடுத்துருக்காங்க. பட் அதில் ஒரு சின்ன க்ரோம் லைன் ரன் ஆகுதுங்க. அது போக ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிளாடிங்கும் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டை கிரியேட் பண்ணி ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. சென்சார்ஸ், ரிஃப்ளெக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 179 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒரு சூப்பர் ஹீட்டர் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது. அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ் தான் மேக்ஸிமம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப டீசென்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த காரோட இன்டீரியர்ஸ்
பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், ஒரு திக்கான கிராப் ஹேண்டில், சாஃப்ட் டச் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க டிரைவர் சைட் அந்த டோரில். அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. அதாவது எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது 6 வே, அது 4 வேங்க. இந்த லம்பா சப்போர்ட், அண்டர் தே சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெட்டர்ஸ்லாம் கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் லெதரேட் அப்போல்ஸ்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் என்னென்னா வென்டிலேட்டர் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்க. டேஷ்போர்டும் ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஆரஞ்சு, பேல் ஆரஞ்சு ஸ்ட்ரைப் ரன் ஆகுது. அது ரொம்ப யூனிக்கான ஒரு இதை கிரியேட் பண்ணுது. அது கீழே ஒரு கிளாசி பிளாக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த நிறைய டெக்ஸ்சர்ஸ்லாம் கொடுத்து ரொம்பவே கார்பன் ஃபைபர் டெக்ஸ்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் இண்டிவிஜுவலாக பார்த்தா தெரியும். அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், ஒரு திக்கான கிராப் ஹேண்டில், பேசஞ்சருக்கு ஒரு சின்ன ஆம்ரஸ், அதில் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில், டோர் ஹேண்டில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து குரோமில் கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸ் நல்லா வைடாக இருக்குது. 3 பேசஞ்சர் உட்காந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம். நல்லா ரிக்ளைண்டாக இருக்குது. 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஒரு ஆம்ரஸ் கொடுத்துருக்காங்க. ரியரில் குவார்டர் கிளாஸும் கொடுத்துருக்காங்க. பீப்புளருக்கு இன்சைடில் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. பிகாஸ் இது 6 ஏர் பேக் வேரியன்ட் பேஸ் மாடல்லேருந்து. அது போக ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ், ஆட்டோ டிமிங் IRVM, 10-inch டச்னோட வித் 6 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜிங், லெதர் ராப் கியர் நாப், டிரைவர் சீட் ஆம்ரஸ் வித் ஸ்டோரேஜ், அதில் ரியர் ஏசி வென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. செம வைடான லெக் ரூம் அண்ட் சூப்பர் டீசென்ட்டான ஒரு ஹெட் ரூம் கூட நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ப்ரீமியம் செடான்னே சொல்லலாம். கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க ரூஃபில். அது போக உங்களுக்கு வந்து ரியர் கேபின் லைட்ஸும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இனி டேஷ்போர்ட் பற்றி பார்த்தலாம். டேஷ்போர்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டில் தான் இருக்குது. பிளாக் அண்ட் பீச்சில் அதில் ஒரு சின்ன கிளாசி பிளாக் டெக்ஸ்சர் லைன் ரன் ஆகுது சென்டரில் ஏசி வென்ட்ஸ் பக்கத்தில். அது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஆரஞ்சு ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சின்ன யூனிக்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு ஆரஞ்சு ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்க. பட் அது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு ப்ரீமியம்னஸ் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த காரில் அப்டேட்டட் வெர்ஷன். ப்ளஸ் வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூஃப்லேருந்து மேலேருந்து வரீங்க அப்படின்னா சென்ட்ரல் கன்சோலில் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ், ஆட்டோ டிமிங் IRVM, 10.2-inch செக்ஷன் ஆடியோ, சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வித் டாகல் ஸ்விட்சஸ், வயர்லெஸ் சார்ஜிங், லெதர் ராப் கியர் நாப், கப் ஹோல்டர்ஸ். அது போக உங்களுக்கு டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோடு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆக்சுவலி ஸ்லைடிங் டைப் டோர் ஹேண்டில் இது ஆம்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், நான் ஸ்லைட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மூவ் அதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஸோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்லேயும். அதுலேயும் சாஃப்ட் டச் மெட்டீரியல் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இன்டீரியர்ஸ்லாம். ஸ்கோடா இன்டீரியர்ஸ் நம்ம சொல்லவே தேவையில்லை. பட் இருந்தாலும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிகிட்டே போங்க அப்டேட்டட் மாடல்ஸ் வர. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 8-inch செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப டீசென்ட்டாகவும் இருக்குது, ப்ரீமியமாகவும் இருக்குது. அதில் ஸ்டியரிங் வீல் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து லெதர் ராப் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. அது போக வந்து இது ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்ட்டர் வேரியன்ட்னால உங்களுக்கு பேடல் ஷிஃப்டர்ஸ் இருக்குது, க்ரூஸ் கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு ஃப்ளாட் பாட்டமில் 2 ஸ்போக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்கோடா லோகோ அழகாக சென்டரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பற்றி பார்த்தலாம். பூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் ரீடிங் 521 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை. அந்தளவுக்கு ஒரு மேசிவான பூட் ஸ்பேஸ்னு சொல்லலாம். இந்த பூட்டுக்கு கீழே அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர் வீல் இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். ஓகே, சூப்பர். ஸ்பேர் வீல் வித் டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு டீசென்ட்டான ஃபீச்சர் தாங்க இந்த காருக்கு. இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் மாடல் வந்து 22.5 lakhs வரைக்கும் இருக்குது. நம்ம ப்ரெஸ்டீஜ் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 20.5 lakhs ஆன் ரோட் வருது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சு அவங்க நம்ம என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.